ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அமேசிங் ஃபேக்ட்ஸ். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் அழிஞ்சு போன பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானவெல் சிட்டுக்குருவி, ஆங்கிலத்தில் கோல்டின் ஃபின்ச் என சொல்வார்கள். வானவெல் சிட்டுக்குருவி சிவந்த முக சிட்டுக்குருவி, ஆஸ்திரேலியாவை சார்ந்த பறவை. இவை 125 முதல் 140 மில்லிமீட்டர் வரை வளரக்கூடியது. பல வீடுகளில் வளர்க்கப்பட்டாலும் அழிந்து வரக்கூடிய அரிய வகை சிட்டுக்குருவி. ஹெல்மன் ஹார்ன்பில் பறவை, ஹார்ன்பில் குடும்பத்தில் இதுதான் மிகப்பெரிய பறவை. இது பெனின்சுலா, சுமத்ரா, பொரினியோ, தாய்லாந்து மற்றும் மியான்மரில் காணப்படுகிறது. தமிழ் பாலி மைனா, இது ஆங்கிலத்தில் தி பால்னியர் ஸ்டார்லிங் என சொல்வார்கள். இது சற்று பெரிய பறவை தான். இது 25 சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இது வெண்மையான நிறத்தில் இருக்கும். வேண்ட பிளாக், இந்த பறவைகள் கிட்டத்தட்ட எல்லா ஒளியையும் உறிஞ்சும். சூப்பர் கரப்பிறகுகளுக்காக உருவாக்குவதற்கு பிரபலமானவை. வேட்டையாடும் கோட்ஸும் நடனங்கள் மிக அரிதானவை. பாடல் பறவை, ஆங்கிலத்தில் சாங் பேர்ட். இதன் ஓசை பாடலை போல இனிமையாக இருக்கும். இதன் மற்றொரு பெயர் பர்சி பறவை. சில நேரங்கள் விஞ்ஞானமாக காணப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வேறு ஏதாவது டாபிக் பேசணுன்னா கமெண்ட் பண்ணுங்க.